ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நம்ம நிறைய அதிர்ஷ்டசாலிகளை பார்த்துருப்போம். ஆனால் இன்றைக்கி பார்க்க போகிற அதிர்ஷ்டசாலி ஒரு தடவை 2 தடவை இல்லை 3 தடவை மரணத்தோட வாசல் வரைக்கும் போயிட்டு எட்டி பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து டாட்டா சொல்லிட்டு வந்துட்டுருக்காரு. இதில் என்ன சுவாரஸ்யம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டத்தில் அவர் இறந்தும் போயிட்டார். ஆனாலும் அது அவரோட கல்லறைக்கு போய் அந்த கல்லறையும் தாக்கியிருக்கு. யார் இவரை யார் தாக்குனாங்க? வாங்க உள்ளே போய் விரிவாக பார்ப்போம். இந்த மர்மம் நிறைந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி இது உங்களோட சேனல், மறக்காமல் உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே மிஸ்டர் மணியை எழுப்பிவிடுங்க. அப்போ தான் அவர் நான் போடுற வீடியோஸை தொடர்ந்து உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பார். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மை ஷார்ட் ஸ்டோரிஸ். நான் உங்களில் ஒருவன் சசிகுமார் பரந்தாமன். வால்டர் சம்மர்ஃபோர்ட் இவர் ஒரு பிரிட்டிஷ் இராணுவ அதிகாரியாக பிரிட்டிஷ் ஆர்மியில் பணிபுரிஞ்சிட்டு வராரு. 1918 வேர்ல்டு வார் நடந்துட்டு வருது. அந்த போரில் நிறைய பேர் சீஃப் கமாண்டோவாக வேலை செஞ்சுட்டு வராங்க. அதில் இவரும் ஒரு சீஃப் கமாண்டோ தான். இவரோட தலைமையில் பார்த்திங்கன்னா நிறைய எதிரிகளை அழிக்கிறதுக்கு பல வியூகங்களை வகுத்து கொடுக்குறாரு. இப்படி பல சண்டைகளை தலைமை வகித்து நடத்தி வெற்றியும் கண்டிருக்காரு. இப்படி ஒரு வாட்டி என்ன நடக்குதுன்னா, இவரும் இவரோட படைகளும் ஒரு சண்டையிடுவதற்காக கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்காங்க. இவர் குதிரைக்கு மேலே வழக்கம் போல் போயிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரத்திலேயே வானிலை எல்லாம் மாறி மேகங்கள்லாம் சூழ்ந்து மழைக்கு ரெடி ஆகுது. அதையும் பொருட்படுத்தாமல் இவர் சண்டை கண்டிப்பாக போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு குதிரை மேலே போயினே இருக்கார். அந்த டைமில் எதிர்பார்க்காத விதமாக என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, குதிரைக்கு மேலே இருந்த வால்டரை ஒரு இடி மின்னல் வந்து தாக்குது. அதில் அந்த குதிரையில் இருந்து வால்டர் தூக்கி வீசப்படுறாரு. குதிரை இருந்த இடத்துல ஸ்பாட் அவுட் ஆகிடுது. தூரத்தில் இடி மின்னல்களால் தூக்கி வீசப்பட்ட வால்டர் இனி பிழைக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு கருதி அங்கே இருந்த வீரர்கள் எல்லாரும் அவர் கிட்ட போகிறாங்க. கிட்ட போய் பார்த்தா அவர் இன்னும் உயிரோடு தான் இருக்கார். ஒரு வழியாக வால்டரை காப்பாற்றி பக்கத்தில் இருக்கிற மிலிட்ரி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே இருக்கிற டாக்டர்ஸ் அவரை தீவிர சிகிச்சைக்கு அப்புறமா ஒரு வழியாக காப்பாற்றிடுறாங்க. ஆனால் அவரோட இடுப்புக்கு கீழே இருக்கிற பாகங்கள் கொஞ்சம் வேலை செய்யாமல் போகுது. ஆனால் வேறு இடத்துல அதை சிகிச்சை பண்ணால் சரி செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அவரால் பழையபடி இராணுவத்தில் வேலை செய்ய முடியலை. அதுக்கப்புறமா பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு அவரை வாலண்டியர் ரிட்டைர்மெண்ட் கொடுக்க சொல்கிறாங்க. அவரும் வாலண்டியர் ரிட்டைர்மெண்ட் வாங்கிட்டு வெளியூருக்கு போயிடுறாரு. இப்படி வால்டர் தனக்கு நேர்ந்த கசப்பான சம்பவத்தை மறக்க வேறு ஊர் போயிடலான்னு சொல்லிட்டு முடிவெடுத்து கனடாவுக்கு மாறுறாரு. அதுவும் இல்லாமல் அவரோட உடம்புக்கு தேவையான சிகிச்சை அங்கே கொடுக்கப்படுது அப்படின்னு கேள்விப்பட்டு கனடாவுக்கு குடியேறாரு. அங்கே போன அவர் ஒரு 2 வருஷத்துலேயே முழு சிகிச்சை பெற்று எழுந்து நடக்கவே ஆரம்பிச்சிட்டாரு. மறுபடியும் ஓரளவுக்கு அவரால் எல்லா வேலையும் செய்ய முடியுது. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, சரியாக 1924ஆம் ஆண்டு வால்டர் கனடாவில் இருக்கிற அவர் தங்கியிருந்த வீட்டு பகுதிக்கு பின்னாடி பக்கம் இருக்கிற ஒரு சின்ன ஏரியில் போயிட்டு, சும்மா தானே இருக்கோம், போயிட்டு மீன் பிடிச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு மீன் பிடிக்கிறதுக்கு போகிறாரு பொழுதுபோக்குறதுக்கு. அப்படி அவர் அங்கே போகும்போது உடனே மேகங்கள் எல்லாம் சூழ்ந்து மழை வரத்துக்கு ரெடி ஆகுது. அதுக்குள்ளேயும் அவரும் இங்கேருந்து கிளம்பிடலான்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி மறுபடியும் ஒரு மின்னல் அங்கே இருந்த மரத்து மேலே தாக்குது. பக்கத்தில் இருந்த இவரும் தாக்கப்படுறாரு, தூக்கி வீசப்படுறாரு. இப்படி மின்னல் தாக்குனதில் அந்த மரம் ஃபுல்லாக கொழுந்து விட்டு எரியுது. அதில் ஏற்பட்ட தீயானது இவர் மேலேயும் பரவி இவருக்கும் தீக்காயங்கள் ஆச்சு. இதை பார்த்து அங்கே இருந்த சில பேர் இவரை மீட்டு மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு வழியாக அங்கே போயிட்டு இவருக்கு சிகிச்சையை பெற்று மறுபடியும் ஓரளவுக்கு குணப்படுத்த முடியுது. ஆனால் அவருடைய வலதுபுற பாகங்கள் எல்லாமே வேலை செய்யாமல் போகுது. அவருக்கு சிகிச்சை கொடுத்த டாக்டர்கள் எல்லாரும் சொல்கிறாங்க, இவரை பார்க்கும்போதே ஒரு பிரமிப்பாக இருக்குது, இந்த அளவுக்கு ஒரு மின்னல் தாக்கி உயிரோடு இருக்கிற ஆளை இன்றைக்கி தான் பார்க்குறோன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்படியே கொஞ்சம் வருஷங்கள் போகுது. அவர் அங்கேயே ஃபிசியோ அந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸ்லாம் பண்ணிவிட்டு ஒரு 4 வருஷம் போகுது. அவர் வீட்டை சுற்றி இருந்தவங்க எல்லாரும் இவரை ரொம்பவே அதிர்ஷ்டசாலி தான், 2 வாட்டி மின்னல் தாக்கியும் உயிருக்கு எந்த சேதமும் இல்லாமல் இப்போவும் நல்லா தான் இருக்காருன்னு சொல்லிட்டு இவர் ஒரு அதிர்ஷ்டசாலியாகவே பார்த்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு 6 வருஷம் 1930ஆம் ஆண்டு அங்கே இருக்கிற ஒரு சின்ன பூங்காவில் இவர் சும்மா வாக்கிங் போயிட்டு வராரு. மறுபடியும் ஒரு மழை மேக கூட்டங்கள் ஒன்றாக கூடுது. அதுலேருந்து ஒரு மின்னல் வந்து மறுபடியும் இவரை தாக்குது. பட் இந்த வாட்டி இவருக்கு ஏற்பட்ட பாதிப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. அவரோட நரம்பு மண்டலம் முழுதுமே பாதிக்கப்பட்டிருக்கு. ஹாஸ்பிட்டலில் இருந்த டாக்டர்ஸ் எல்லாருமே பிரமிச்சு போகிறாங்க. காரணம், அவர் இன்னும் உயிரோடு தான் இருக்கார். ஆனால் என்ன, அவரோட அசைக்க முடியாத நரம்பு கோளாறுனால பாதிக்கப்பட்டிருக்காரு.
இந்த மின்னல் தாக்குதலுக்கு அப்புறமாவும் வால்டர் மன உறுதியோட திடத்தோடு தான் இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா 2 வருஷங்கள் நல்லா சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டு வந்தார். என்ன ஒன்று அவரால் நடக்க முடியாது. ஆனாலும் 2 வருஷம் கழித்து அவர் 1932ஆம் ஆண்டு மரணமடைகிறார். கடைசி வரைக்கும் இந்த மின்னலால் அவரை முழுவதுமாக மரணித்து கூட்டிகிட்டு போக முடியல. அந்த மின்னலோட தோத்த விரக்தியோ என்னவென்னு தெரியல. சரியாக அவர் இறந்து 4 வருஷம் கழித்து 1936ஆம் ஆண்டு மறுபடியும் மேகங்கள்லாம் சூழ்ந்து மழை நல்லா பெஞ்சிட்டு வருது. அன்றைக்கி நைட்டு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இடி ஒரு பயங்கரமான இடி சத்தத்தோட மின்னல் இறங்கியிருக்கு. மறுநாள் அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் இந்த மின்னல் இடியை எங்கே விழுந்திருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த மின்னல் 4வது டைம் வால்டர் சம்மர்ஃபோர்டோட கல்லறை மீது பாய்ஞ்சிருக்கு. இப்படி அவர் உயிரோடு இருக்கும்போதும் சரி, உயிர் போன பிறகும் சரி, இந்த மின்னல் இவரை துரத்தி கடைசியாக அவர் கல்லறை வரைக்கும் வந்திருக்கு. இதில் இன்னொரு மர்மமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு 4 வாட்டி தாக்குதலுக்கு நடுவுலையும் கரெக்டாக 6 வருஷங்கள் கேப் இருக்குது. இப்படி சரியாக 1918, 1924, 1930, 1936 6 வருஷம் இடைவெளி விட்டு இந்த மின்னல் இவரை தாக்கியிருக்கு. இது இன்னும் ஒரு மர்மமான முடிச்சாவே இன்னும் இருக்குது. கடைசியாக அவர் இறந்த பிறகும் அவரோட கல்லறையை வச்சு ஏதாச்சும் ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறாங்க. இவர் உடம்புல வேறு ஏதாச்சும் இருக்கா, ஏன் இவரை மின்னல் தாக்குச்சின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததில் ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியலை. சில நேரத்தில் இது மாதிரி மர்மமான முடிச்சுகள் இன்னும் அவிழ்க்கப்படாமல் தான் இருக்குல்ல. மர்மமான இந்த மின்னல் மனிதனை பற்றின சுவாரஸ்யமான தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேரும் பண்ணுங்கள். நீங்கள் சின்னதாக பண்ணுற இந்த லைக்கு தான் என்ன இந்த மாதிரி வீடியோஸை தொடர்ந்து உங்களுக்காக போட தூண்டும். அடுத்த வாட்டி அதிர்ஷ்டசாலி அப்படின்னு ஒரு வார்த்தையை கேட்டால் உங்களுக்கு கண்டிப்பாக வால்டர் சம்மர்ஃபோர்டோட பேர் தான் ஞாபகத்துக்கு வரும்னு நம்புகிறேன். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் கருத்துக்கள் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன் மூலமாக எனக்கு தெரியப்படுத்துங்க, நானும் கற்றுக்கிறேன். மீண்டும் இன்னொரு அசத்தலான டாப்பிக்கோட உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களில் ஒருவன் சசிகுமார் பரந்தாமன். லவ் யூ ஆல்.